ஹே காய்ஸ், இன்னைக்கு சண்டே. கோயம்புத்தூரில் மழை கொட்டோன்னு கொட்டிகிட்டு இருக்குதுங்க. நம்மளால் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்க முடியலங்க. இந்த மழையை வேடிக்கை பார்த்துட்டு, இந்த மழையில் அப்படியே லாங் ட்ரைவ் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டை கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டேன். இதெல்லாம் ரோடா இல்லை ஆற்றுக்குள்ளே இறங்கி போயிட்டுருக்கோமான்ற அளவுக்கு ரோடெல்லாம் வெள்ளமாக இருந்துச்சு. அப்படியே காருக்குள்ளே இருந்த ஒரு பேப்பர் எடுத்து தீரனுக்கு வந்து பேப்பர் கப்பல் செஞ்சு கொடுத்தேன், பேப்பர் போட்டு. அதை வச்சு அவன் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். தண்ணிக்குள்ளே அப்படியே தூக்கி போட்டான் வெள்ளமாக இருக்கிற இடத்துல. அப்படியே கணுவாயெல்லாம் தாண்டி ஆனைக்கட்டி ரோட்டில் அப்படியே உள்ளே தூரமாக விட்டோம். அப்படியே சுற்றியும் ஃபாரஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு ரைடு. அந்த ரோடு அந்த மழையில் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே சூடாக சில்லி சிக்கன் அப்புறம் அமெரிக்கன் சாப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு ஜாலியாக வந்தாச்சு. ஹலோ, என்னோடய சண்டே செம்மையாக போச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.